இந்த காலத்தில் சிட்டுக்குருவியை பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் ஒரு தந்திக்கம்பம் மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிட்டுக்குருவிகளை நான் பார்த்தேன். பார்த்துட்டு ஒரே ஷாக்கு. இந்த காலத்தில் இவ்வளோ சிட்டுக்குருவி இருக்கா? சரி, அப்படியே இந்த இடத்துல இதுக்கு இவ்வளோ சிட்டுக்குருவி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே அந்த தந்திக்கம்பத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் தாங்க ஒரு சூப்பரான விஷயத்தை நான் பார்த்தேன். அந்த வீட்டில் வந்து தானியங்கள் போட்டு வைக்கப்பட்டு பறவைகள் வந்து சாப்பிட்றதுக்கான அமைப்பு மாதிரி ஒரு கிட்டு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கிட்டு வந்து எல்லா பெட் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கிது. நீங்களும் வேணும்னா உங்கள் வீட்டில் வந்து மாட்டுங்க. ஸோ இதை அவர் மாட்டினதுலேருந்து ஏகப்பட்ட குருவிகள் இங்கே வந்து சாப்பிடுது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, அவர் வீட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டப்பாவில் தண்ணியை ஊற்றி வச்சுருக்காரு. இந்த தண்ணியை வந்து அங்கே உள்ள நாய்கள், மாடுகள், இந்த குருவிகளை கூட வந்து குடிச்சிட்ருக்கு. இந்த சம்மர் காலகட்டத்தில் வந்து ஏகப்பட்ட வெயில்னால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ நமக்கு மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது, பறவைகள், உயிரினங்கள் எல்லாத்துக்குமான இந்த பிரச்சனை. அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த சம்மரை தவிர்க்கிறதுக்கு இது மாதிரி விஷயங்களை செஞ்சு மற்ற உயிரினங்களை நம்ம சேவ் பண்ணலாம். தேங்க்யூ.